வந்து ஓரலாக கொடுக்க வேண்டிய மெடிசன். அண்ட் இந்த மெடிசன் வந்து தண்ணியில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் அண்டு பாலில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். பால் மீன்ஸ் தாய்ப்பாலில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இந்த உரமருந்து வந்து குழந்தைங்க வந்து குளிச்சதுக்கு அப்புறமா கொடுக்கணும். குளிச்சதுக்கு அப்புறமா கொடுத்துட்டு உடனே அவங்களுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு தூங்க வச்சிடணும். தூங்குனாதான் அந்த மருந்து நல்லா வேலை செய்யும், எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அந்த மருந்து கொடுத்துட்டு குழந்தைங்க வந்து ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபீட் பண்ணிட்டு இல்லை சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைக்கணும். இந்த மருந்து கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்களுக்கு வந்து நல்லா தூக்கம் வரும். இந்த உரமருந்து வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கலாம். ஆனால் தலைக்கு குளிக்க வைக்கிற அன்னைக்கு மட்டும் கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன்னா வந்து தலை குளிக்க வைக்கிற அன்னைக்கு வந்து ஈஸியாக கோல்டு கஃப் அந்த மாதிரி பிடிச்சிடும். அதனால சில குழந்தைங்களுக்கு நிறையா முடி இருக்கும், சரியாக துவட்டாமல் கொஞ்சம் ஈரம் இருந்தால் அவங்களுக்கு டக்குன்னு சளி பிடிச்சிரும். அதனால தான் எல்லா குழந்தைங்களுக்கும் அப்படி ஆகிடாது. ஒரு குழந்தைக்கு இம்யூனிட்டி பவர் வந்து கம்மியாக இருக்க குழந்தைங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் சிலர் வந்து வாரம் 7 நாளும் தலை குளிக்க வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா டெய்லியுமே நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு உரமருந்து கொடுக்கறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இந்த உரமருந்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து சரியாக ஜீரணம் ஆகலைன்னா சரியாக நல்லா ஜீரணம் பண்ணிவிடும். அண்டு கேஸ் ப்ராப்ளம், சில குழந்தைங்க வந்து மோஸ்ட்லி அழுதுகிட்டே இருப்பாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு நியூ பார்ன் பேபிஸ் எல்லாம் வந்து கேஸ் டக்குன்னு பிடிச்சிடும். அது வந்து செரிக்காதனால தான் தாய்ப்பால் கொடுத்தா அம்மா சாப்பிட்றது வந்து குழந்தைக்கு அஃபெக்ட் பண்ணும். ஸோ நிறைய மோஸ்ட்லி வந்து நியூ பார்ன் பேபிஸ்க்கு ப்ராப்ளம் வர்றது வந்து இந்த கேஸ் ப்ராப்ளம் தான். இந்த உரமருந்து கொடுத்தீங்கன்னா அது சரியாகும். அண்ட் இது சாப்பிட்டா குழந்தைக்கு வந்து நல்லா தூக்கம் வரும். அண்ட் இதை சாப்பிட்டா வந்து நல்லா சீக்கிரம் பேச ஆரம்பிச்சிருவாங்க குழந்தைங்க, நல்லா பேச்சு திறமை அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உரமருந்து கொடுத்தா குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி கூட இன்னும் அதிகமாகும். ஸோ இதோட நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்டரு. நீங்கள் வீட்டில் ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைக்கு இம்யூனிட்டி பவர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். அடிக்கடி ஃபீவர் காய்ச்சல் அந்த மாதிரி எதுவுமே வராது. அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பாலை தவிர வேறு ஏதாவது ஃபுட்ஸு அண்ட் சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா வயிற்றில் புழு வைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த புழு வந்து நான் சொல்கிற புழு என்ன பண்ணுன்னா வயிற்றுலையே தங்கி வயிற்றுலையே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதோட ப்ராப்ளம் என்னென்னா குழந்தைக்கு ஃப்யூச்சரில் வளர வளர என்ன ஆகும்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, பசி எடுக்காது. அதனால் இந்த உரமருந்து கொடுத்தீங்கன்னா வயிற்றில் புழு வைக்க விடாது, வயிற்றில் புழு இருந்தாலும் செத்துரும். ஸோ இது வந்து நான் சொல்கிற புழு வேறு. ஸோ இந்த உரமருந்து வந்து தாராளமாக கொடுக்கலாம். இதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. இது வந்து ஓரலாக கொடுக்கறதுனால ப்ரிப்பேர் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணணும். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்னா கூட பரவாயில்ல, ஓரலாக குழந்தைங்க வந்து உள்ளே இன்டேக் பண்ணுறதுனால கொஞ்சம் ப்ராப்பராக ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஸோ வேறு எதுவுமே சைடு எஃபெக்ட்ஸ் இதனால வரவே வராது. தாராளமாக எந்த பயம் இல்லாமல் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வந்து மெயின் ப்ரிப்பரேஷன் அண்ட் டெய்லி ப்ரிப்பரேஷன் எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நான் சொல்ல போகிற இன்க்ரீடியன்ஸ் தான் மெயினான இன்க்ரீடியன்ஸ். இது கொடுத்தாலே போதும், இதை வச்சு உரமருந்து செஞ்சாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து வசம்பு, இது சித்தரதை, மாசிக்காய், கடுக்காய், ஜாதிக்காய், இது சுக்கு. அடுத்து இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒன் டைம் ப்ரிப்ரேஷன் வந்து நம்ம எல்லாத்தையும் பாயில் பண்ணி வச்சிடணும். அதுக்கு பால் சேர்த்துருங்க. பால் சேர்த்துட்டு 1 கப் தண்ணி ஆட் பண்ணிடுங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடுற அளவுக்கு போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். ஒரு 4-5 விசில் வச்சு ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். பாலில் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து நல்லா வெயிலில் வந்து ஒரு 3-4 நாளைக்கு நல்லா காய விடுங்க. மாய்ஸ்சர் எதுவும் இருக்கக்கூடாது. 1 வாரம் வெயிலில் வச்சாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வைங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா வேக வச்சு நல்லா சன்லைட்டில் வச்சு காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நமக்கு என்னென்ன தேவைன்னா உரமருந்து செய்கிற அதுக்கு உரைக்கிறதுக்கு வந்து ஒரு கல் வச்சுக்கோங்க. அண்டு பால் அடையில் கொஞ்சம் பால் ஆர் தாய்ப்பால் ஆர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டோனை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. ஸோ கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு போட்டு நல்லா உரைக்க ஆரம்பிச்சிருங்க.
நல்லா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா உரைக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு டிப் பண்ணி ஒரு 2-3 டைம்ஸ் உரைங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் ஒரு காயாக எடுத்து உரைச்சிடுங்க நல்லா. இது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு நான் முன்னாடியே ஸ்டார்டிங்கில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ரொம்ப லைட்டாக கொடுத்தா போதும், ரொம்ப ஹெவியாக அந்த மருந்தும் கொடுக்கக்கூடாது. லாஸ்ட்டாக இதை எடுத்து இதில் டிப் பண்ணிடுங்க. இந்த பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் ஃபார்ம் ஆனதை எடுத்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் கூட போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், உர மருந்து ரெடி. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம உரைச்ச இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் வெட்டாக இருக்கும், ஈரமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் மறுபடியும் வெயில் இல்லைன்னா வீட்டிலையே நல்லா காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல வச்சு காய வச்சு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வைங்க. ஏன்னா ஈரம் இருந்தால் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் கூட நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். ஸோ தாராளமாக ட்ரை பண்ணலாம். சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் இருக்காது. ரொம்ப நல்லது தான். நியூ பார்ன் பேபிஸ்க்கெல்லாம் உடம்பு நல்லா ஊறுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.